இன்றைக்கி மல்லி வறுக்க போகிறேன். நான் மல்லி வறுக்கிறதுக்கு என்னெல்லாம் போடுவேன்னா, ஜீரகம், மிளகு, வெந்தயம் இது இவ்வளோ போட்டு தான் வறுப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுக்கணும் கருகிராமல். அது எப்படி வறுத்துதான் பார்க்கணும்னா, நம்ம கையில் எடுத்து அழுத்தி பார்த்தோம்னா டப்புன்னு உடஞ்சிட்டுனா அது வறுத்துருக்குன்னு பார்த்து ஒரு பாத்திரத்தில் தட்டி ஆற விடணும். ஒவ்வொரு ட்ரிப்பு மல்லி போடும்போதுமே நான் அந்த வெந்தயம் ஒரு ட்ரிப்பு வெந்தயத்தை போட்டுருவோம், உள்ளே போட்டு சேர்த்தே வறுத்துடலாம். ஜீரகம் மட்டும் தனியாக வறுக்கணும். இல்லைன்னா அந்த மல்லி கொஞ்சம் வறந்து வரும்போது அந்த ஜீரகத்தை போட்டுக்கலாம், இல்லைன்னா கருகி போயிடும். நான் மல்லி திரிக்கணும்னா நிறைய கருவேப்பிலை உள்ளே போட்டு தான் வறுப்பேன். அது கருவேப்பிலையை நல்லா கழுவி காய வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டு வறுத்து எடுப்பேன். குழம்புலலாம் கருவேப்பிலை போட்டோம்னா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, எடுத்து தூர போட்டுருவாங்க. அதனால் இந்த மல்லி வறுக்கும் போதே கொஞ்சம் அதிகமாக போட்டு வறுத்து எடுத்துருவேன். இது திரித்து வரும்போது அந்த மாவோட மிக்ஸ் ஆகிரும், ஒன்றுமே தெரியாது. அது நம்ம முடிக்கு எல்லாம் நல்லது, இரும்பு சத்து அப்படின்னு சொல்கிறதுனால கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிடுவோம்ல. ஒரு சில நேரம் கரிஞ்சும் போயிடும். எனக்கு வறுக்கும் போது மனசு ஒரு சில நேரம் கரிச்சிருவாங்க, திரும்புறதுக்குள்ளே இங்கே கரிஞ்சு போயிடும். எங்கள் அம்மா இப்படி தான் வறுப்பாங்க, அதே மாதிரி நானும் அந்த மெத்தடில் வறுத்துட்ருக்கேன். இந்த பச்சை மல்லியை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு 1-2 கொஞ்சம் பொடிச்சு அதில் இஞ்சி, காஞ்ச திராட்சை, அச்சு வெல்லம் இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 5-6 டம்ளர் தண்ணி வச்சு கொஞ்சம் வத்திரதரையும் காய்ச்சி அதை காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த தலை சுத்து, பித்தம் இதனால் உள்ள பிரச்சனைகளால் நீங்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் வறுத்து எடுத்து நம்ம ஆற வைக்கணும். அப்படியே மூடி வச்சிட்டோம்னா கெட்டு போயிடும். ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் ஒரு வாளியில் போட்டு வைக்கணும். சூடை நல்லா ஆறுனதுக்கப்புறம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்து ஒரு வாளியில் போட்டு வச்சிடணும். நான் மல்லி வறுக்கும் போதே ஒரு 1 கிலோ 1.5 கிலோ சேர்த்து வறுத்துருவேன். இதை அடிக்கடி செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னா அது கஷ்டமாக இருக்கும். அதனால் மொத்தமாக வறுத்து வச்சிட்டோம்னா வறுத்து திரித்து வச்சிட்டோம்னா ஒரு 2 மாதம் வரைக்கும் போயிடும், பிரச்சனை இருக்காது. அதனால இப்போ கொஞ்சம் நிறைய நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.